ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு என் அம்மா சமையல். என் அம்மா சமையலில் இன்றைக்கி மைதா பிஸ்கெட் தான் பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். மைதா பிஸ்கெட்டு செய்கிறதுக்கு முதல் மாவு பிசைஞ்சிருவோம். 1 கப் மாவு எடுத்திருக்கேன், மைதா மாவு. ஒரு சிட்டிகை உப்பு, 1/4 கப் சர்க்கரை. இது மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கேன். 1/4 கப் சர்க்கரை சேர்த்துடலாம். 1 ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு கொஞ்சம் தண்ணி சேர்த்துடுவோம். தண்ணி சேர்த்து பிசைஞ்சிடுவோம். பிசைஞ்சாச்சு. நல்லா பிசைஞ்சிடுச்சு. சப்பாத்தி மாவு மாதிரி உருண்டு வந்துருக்கு பாருங்கள். பிசைஞ்சு வச்சிட்டோம். இப்போ உருட்டிடுவோம். பொரிக்க தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிடுவோம். எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்சி வச்சு ஒன்று சேர்த்து பொரிச்சிடலாம். ரொம்ப ஹை ஃப்ளேம் வைக்காமல் கொஞ்சம் மீடியமில் வச்சுக்கோங்க. அப்போ தான் கருகிடாமல் இருக்கும் பிஸ்கெட்டு. எவ்வளோ சூப்பராக ரெடியாக இருக்குது பாருங்கள் மைதா பிஸ்கெட்டு. மைதா 1 கப்பு, சர்க்கரை, 1 ஸ்பூன் நெய், கொஞ்சோண்டு சிறிதளவு உப்பு கொஞ்சம் சேர்த்துட்டு தண்ணி ஊற்றி கொஞ்சம் பிசைஞ்சிட்டு உருட்டி கட் பண்ணி எண்ணெயில் பொரிச்சு வச்சா மைதா பிஸ்கெட் ரெடி. தேங்க்யூ.